வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு குயிக்காக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் பார்க்க போகிறோங்க. அதுக்கு தேவை ஒரு கப் ரவையும் வீட்டில் இருக்கக்கூடிய ஈஸியாக கிடைக்கக்கூடிய வெஜிடபிள்ஸையும் வச்சு நம்ம 2 வகையான ஸ்நாக்ஸ் ஐட்டம் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாங்க. வாங்க. இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கப் ரவையை தண்ணியில் ஊற வச்சிடலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். அதிகமாக தண்ணி ஊற்றாதீங்க, அப்புறம் நம்ம செய்கிற ஸ்நாக்ஸ் நல்லா வராது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ரவை ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே மற்ற மிக்சிங் பார்த்துடலாம். நான் கேரட், ஒரு பெரிய சைஸ் கேரட் பாருங்கள், இந்த மாதிரி நீள நீளமாக துருவி வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி நல்லா துருவினாப்படி வச்சுருக்கேன், அதையும் இதை சேர்த்துக்கலாம். நான் மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க கேரட் துருவியால் துருவி இவ்வளோ நேரம் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க. அப்போ தான் நல்லா வெள்ளையாக இருக்கும். அதையும் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை, பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற புதினா தழை, இதெல்லாம் இப்போ சேர்த்துக்கலாங்க. தேவைன்னா பச்சை மிளகாயை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாங்க. நான் 1/2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. அரிசி மாவு எதுக்குன்னா நல்லா சிகப்பாக மொறுமொறுன்னு வரத்துக்காக சேர்த்துக்கிறோங்க. தேவையான அளவு மிளகாய்த்தூள், எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாங்க. சிறிதளவு பெருங்காயத்தூள், சிறிதளவு ஜீரகத்தூள், சிறிதளவு கரம் மசாலா, சிறிதளவு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் வெஜிடபிள் மசாலா தூள்லாம் போட்டிருக்கிறது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணலாம். தண்ணி தேவைன்னாதாங்க ஆட் பண்ணணும். ஏன்னா இந்த வெஜிடபிள்ஸில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். நம்ம ஊற வச்ச ரவை பாருங்கள், கரெக்டாக நல்லா ஊறி இருக்குது. தண்ணியும் கரெக்டான அளவில் இருக்குது. இப்போ நம்ம இதை காயில் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணலாங்க. இப்போது ஊறின ரவையை ஃபுல்லாக சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணி பாருங்கள் கரெக்டாக போச்சு. பார்த்து தான் இப்போயும் தண்ணி விடணும். பாருங்கள், நம்ம மிக்சிங் சரியாக வருது. ஃபுல்லாக நல்லா பிணைஞ்சிக்கலாம். நான் ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பிணைஞ்சி வச்சுருக்கிற மாவை கிள்ளி கிள்ளி போடலாங்க. நம்ம பக்கடா நல்லா ரெடி ஆகிடுச்சு. எடுத்துடலாங்க. ஆயில் ஃப்ரை வேண்டான்னா நம்ம தோசைக்கல்லில் கூட போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ தோசைக்கல்லில் பாருங்கள், இப்படி ரவுண்டாக தட்டி நம்ம குட்டி குட்டியாக அடை எப்படி விடுவோமோ அந்த மாதிரி குட்டி குட்டியாக தட்டி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி அடை தட்டி வச்சுக்கலாங்க. தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம்.
ஆயில் ரொம்ப பிடிக்காது, கொஞ்சமாக தான் பிடிக்கும். நம்ம இப்படி ஒவ்வொன்றா திருப்பி போட்டு வேக வச்சு எடுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். லைட்டாக எல்லாத்துக்கும் ஆயில் ஊற்றிக்கலாம். போதுங்க. அப்படியே கொஞ்சம் மீடியம் ஹீட்லேயே இது குக் ஆகட்டும். ஒரு 2 மினிட்ஸ் 1 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை நம்ம இதை திருப்பி போட்டு வேக வைக்கணுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக வெந்து வரும். நம்மளுடைய குட்டி குட்டி அடை பாருங்க நல்லா வெந்திருக்கு. இப்போ எடுத்துடலாங்க. நம்மளுடைய ஈவினிங் ஸ்நாக்ஸான ஹெல்த்தியான வெஜிடபிள் ரவை பக்கோடா, ரவை அடை நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ பக்கோடா பாருங்கள் நல்லா மொறுமொறுன்னு நல்ல இதாக வந்திருக்கு. நம்மளுடைய அடையும் பாருங்கள் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா உள்ள எல்லா வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வெந்திருக்கு. செஞ்சு பார்த்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.